ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். ரொம்ப வாசனையாகவும் சுவையாகவும் இருக்கக்கூடிய நெய் சோறு எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். குறைந்த நெய்யிலேயே இதோட வாசனையும் ருசியும் அதிகரிக்கிறதுக்காக பன்னீர் சேர்த்து செய்ய போகிறோம். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டேப் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பேன் ஹீட் ஆனதும் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து 200 கிராம் கட் பண்ணின பன்னீரை 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்ல வாசனை வர்ற வரைக்கும் வணக்கி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பேன் ஹீட் ஆனதும் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் அரைத்து விழுது சேர்த்துக்கலாம். வெங்காய விழுதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கினதுக்கப்புறமா 50 கிராம் கெட்டி தயிர் இதோடு சேர்த்து இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். 1 கப் அளவு பாசுமதி அரிசியை அளந்து எடுக்க போகிறோம். ஏற்கனவே நம்ம கழுவி 1 மணி நேரம் ஊற வச்ச பாசுமதி அரிசியை இதோட சேர்த்துக்கலாம். நல்ல மசாலா ஒன்று சேர அளவுக்கு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கி வாசனைக்காக கரம் மசாலா 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வணக்கி வச்சுருந்த பன்னீரையும் சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். குக்கரில் தான் நம்ம வேக வைக்க போகிறோம், அதனால் நெய் அப்ளை பண்ணிவிட்டு 1 கப் ரைஸுக்கு 2 கப் சுடு தண்ணி சேர்த்து நம்ம வணக்கி வச்ச சாதத்தையும் சேர்த்து 2 விசில் வர்ற வரைக்கும் வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா மணக்க ருசியான நெய் சோறு நமக்கு ரெடி ஆகிடும். இதை பன்னீரோடு சேர்த்து நம்ம சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கிட்ஸ் எல்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலா அரைச்சி நம்ம செஞ்சதுனால நெய் சோறு ரொம்ப நேரத்துக்கு நமக்கு கெடாமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டேப் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.